ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஃப்ளிப்கார்ட்டில் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வாங்கணும், அதோட அன்பாக்சிங் வீடியோ போடணும் ரொம்ப நாள் ஆசைங்க. அந்த மாதிரி ஒரு ஆர்டர் பண்ணியிருக்கேன். 357 வருது. ஒரு கிச்சன் செல்ஃபு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஓகே, அளவாக சின்னதாக ஒரு செல்ஃபுங்க. புஷ்ஷெல்லாம் கொடுத்துருக்காங்க. 4 கார்னர் இருக்குது. நல்லா இருக்கு. ஓகே, சின்ன சின்ன பாக்ஸஸ் எல்லாம் இந்த மாதிரி நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. ஸ்பேசியஸாக இருக்குது. கொஞ்சம் ஹவுஸ் கீப்பிங்க்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நீங்களும் வாங்குங்க. தேங்க்யூ.